வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஓம் ஹ்ரீம் சிவசிவ. ஓம் ஹ்ரீம் பராசக்தியை நமக. பாரதியின் பரசிவ வெள்ளம். ஓம் சித்தேஸ்வராய நமக. ஓம் பத்மஜாய வித்மகே ஹேமருபாய் தீமகி தன்னோ சோம பிரஜோதியார். பரசிவ வெள்ளம் பாடல். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும், வெள்ளம் ஒன்று உண்டாம் அதனை தெய்வம் என்பார் வேதியரே. காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பது அந்த வெள்ளத்தே. எல்லை பிரிவு அற்றதுவாய் யாதனும் ஒரு பற்று இலதாய் இல்லை உளது என்று அறிஞர் என்றும் மயல் எய்துவதாய். வெட்ட வெளியாய் அறிவாய் வேறு பல சக்திகளை கொட்டும் மிகிலாய் அணுக்கள் கூட்டி பிரிப்பதுவாய் தூல அணுக்களாய் சூட்சமமாய் சூட்சமத்தில் சாலவுமே நுண்ணியதாய் தன்மையெல்லாம் தானாகி தன்மை உண்டு இல்லாததுவாய் தானே ஒரு பொருளாய் தன்மை பல உடைத்தாய் தான் பலவாய் நிற்பதுவே. எங்கும் உளான் யாவும் வளான் யாவும் அறிவான் எனவே தங்கு பல மதத்தோர் சாற்றுவதும் இங்கு இதையே. வேண்டுவோர் வேட்கையாய் வேட்பாராய் வேட்பாருக்கு ஈண்டு பொருளாய் அதனை ஈட்டுவதாய் நிற்கும் இதே. காண்பார் தம் காட்சியாய் காண்பாராய் காண்பொருளாய் மான் பார்த்திருக்கும் வகுத்துரைக்க ஒண்ணாதே. எல்லாம் தானாகி இருந்திடும் இதை அறியவல்லால் சிலர் என்பார் வாய்மையெல்லாம் கண்டவரே. மற்றும் இதனை கண்டால் பலமற்றார் துன்பமற்றார் பற்று இதனை கொண்டார் பயனனைத்தும் கண்டாரே. இப்பொருளை கண்டார் இடருக்கோர் எல்லை கண்டார் எப்பொருளும் தாம்பற்று இங்கு இன்ப நிலை எய்துவரே. வேண்டுவையெல்லாம் பெறுவார் வேண்டார் எதனையும் மற்ற ஈண்டு புதியோர் அவரை ஈஸ்வரன போற்றுவரே. ஒன்றுமே வேண்டாது உலகனைத்தும் ஆளுவார்கான் என்றுமே இப்பொருளோடு ஏகாந்தத்து உள்ளவரே. வெள்ளமடா தம்பி விரும்பிய போது எய்தி நினது உள்ளம் இசைதான் அமுத ஊற்றாய் பொழியுமடா. யாண்டும் இன்ப வெள்ளம் என்றும் நின்னுள் வீழ்வதற்கே வேண்டும் உபாயம் மிகவும் எளிதாகுமடா. எண்ணம் இட்டாலே போதும் எண்ணுவதே இவ்வின்பத் தன் அமுதை உள்ளே ததும்ப புரியுமடா. எங்கும் நிறைந்திருந்த ஈசவல்லம் என்னகத்தே பொங்குகின்றது என்று எண்ணி போற்றி நின்றால் போதுமடா. யாதுமாம் ஈசவல்லம் என்னுள் நிரம்பியது என்று போதுவதே போதும் அதை உள்ளுவதே போதுமடா. காவி துணி வேண்டாம் கற்றை சடை வேண்டாம் பாவித்தல் போதும் பரமநிலை எய்துவதற்கே. சாத்திரங்கள் வேண்டாம் சதுமறைகள் ஏதுமில்லை தோத்திரங்கள் இல்லை உளம் தொட்டு நின்றால் போதுமடா. தவம் ஒன்றும் இல்லை ஒரு சாதனையும் இல்லையடா சிவம் ஒன்றே உள்ளதன சிந்தை செய்தால் போதுமடா. சந்ததமும் எங்கும் எல்லாம் தானாகி நீண்ட சிவம் வந்து என்னுள்ளே பாயுதென்று வாய் சொன்னால் போதுமடா. நித்த சிவ வள்ளம் என்னுள் வீழ்ந்து நிரம்புது என்று உன் சித்தம் செய்கொள்ளும் சிரத்தை ஒன்றே போதுமடா. பரசிவ வள்ளம் பாடலுக்கான பொருள். புவனத்தில் உள்ளதான பொருட்கள் அனைத்திற்கும் அகத்திலும் புறத்திலுமாய் அமைந்தே இருப்பதும் அப்பொருட்கள் அனைத்துமாக ஆகியேதான் இருப்பதுமான ஆகவரும் ஆற்றலாக அமைந்திட்ட ஒன்று உண்டு. அவ்வாறாக அமைந்திட்ட அந்த ரங்கம் அதனையே வெள்ளம் என பெயரிட்டு வையகம் உரைத்திடும். வெளித்தோற்றம் அற்றதான வெள்ளமாம் அதனையே வேதங்கள் ஓதிடுவோராம் வேதியராம் அந்தனர்கள் கடவுள் என்றுதான் காசினிக்கு உரைத்திடுவர். கண்களால் காண்பனவும் மனதால் நினைப்பவையும் உள்ளத்தில் ஓர்கரத்தை உருவாக்கம் செய்வனவும் இவைகள் அனைத்துமே வெள்ளமாம் தெய்வத்திலிருந்தே தோற்றம் பெறுவது தொடர்ந்து நிகழ்கின்றன. வரம்புகளும் உட்கூறுகளும் வாய்த்திடப்படாததாக பற்றுடைய ஆதாரங்கள் பந்தமென்று இல்லாததாக இல்லையென்றும் உள்ளதென்றும் இவ்வுலக அறிஞரெல்லாம் ஏற்றியில் படித்தறிந்தும் ஏட்டிடாத தெளிவை அரங்கினில் விவாதித்தும் அகப்படாத உண்மையை தூங்காமல் விழித்திருந்து துணிவுடனே ஆய்ந்தமின்றும் இதுதான் முடிவென்று ஏம்பிட இயலாததை நினைந்து நினைந்து நினைவாள் சோர்ந்து மனதின் அழுத்தத்தால் மயங்கிடும் விதமாக
விரிந்தே பறந்திட்ட விண்ணகத்து பெருவழியாய் ஞானத்தோர் ஆராதிக்கும் ஞானமாம் அறிவாய் பல்வேறு ஆற்றல்களை பயங்கருதாமல் பொழிகின்ற வான் தழுவி வளம் பெறும் வனப்பான மேகமாய் சூழ்ந்தெழுத்த ஆற்றலால் அணுக்களை சேர்த்து அணுதிரல் என்பதான ஆற்றலான இயக்கமாக்கி உயிரினங்கள் படைத்திடும் உன்னதாம் நிகழ்த்துதுபம் தற்சுழற்சி வேகத்தால் அணுக்களை பிரித்து காந்தாலை வெளியேறும் காரியம் ஆற்றுவதும் கண்களுக்கு புலனாகின்ற கட்டியான துகள்களாக பார்வைக்கு புலப்படாத பதமான நுட்பமாக அத்தகைய நுட்பத்திலும் அணுவான நுண்பொருளாய் அனைத்தான இயல்புகளும் அடங்கியே நீண்டதாகி தனக்கென்று ஒரு குணமும் தன்னிடம் இல்லாததாய் தானே தான் ஒரு பொருளாய் தன்னிலையில் தானின்று தாராளமாம் குணங்களை தன்னிடமே உடையதாக்கி பப்பளவாம் பொருட்களாக தானே நிற்பதும் அவ்வெள்ளமே. எங்குமே நிறைந்தவன் எல்லாம் செய்ய வல்லவன் எல்லாமும் அறிந்தவன் என்றுதான் வியப்புடன் இங்குதான் நிலைத்திட்டு பப்பளவாம் மதத்தினரும் இயம்பிய மகிழ்வது இப்பரசிவ வெள்ளத்தியே. வேண்டுவோரின் விருப்பமாகவும் விருப்பந்தான் கொள்வோராகவும் விருப்பத்துக்கு உள்ளான விரும்பியதாம் மிகுந்த பொருளாகவும் அப்பொருட்களை ஈட்டி இந்த ஆக்கமிகு சக்தியாகவும் இங்குதான் நீண்டிருப்பது பரசிவ வெள்ளம்தான். காண்பவருக்கு தருகின்ற கண்வெளியின் காட்சியாக கண்வெளியை காண்பவராக காணுகின்ற பொருட்களாக நிறைந்ததாம் சிறப்புடனே நீண்டிடும் பரசிவ வெள்ளத்தை வரையறுத்து கூறிடத்தான் வார்த்தைகள் இல்லையே. எல்லாம் தன்மயமென பரசிவ வெள்ளம்தான் இருந்திடும் நிலையில் இதனையே உணர்ந்திட்ட வல்லமை பெற்றவர்கள் வையகத்தில் மிக சிலரே என உண்மையெல்லாம் கண்டறிந்தோர் உரைத்திடுவர் உறுதியாக. பரசிவ வெள்ளத்தை பாரினில் அறிந்திட்டோர் ஆணவம் கண்மம் மாயை ஆகியதாம் உம் மலங்களை தன்னை விட்டு அகத்தியே துன்பங்களை குறைத்தோராகும். வெள்ளத்தை சரணடைந்தோர் நன்மையெல்லாம் அடைந்தோராகும். பரசிவ வெள்ளத்தை பாரினில் கண்டுணர்ந்தோர் தங்களது துன்பங்களுக்கு தக்கதான முடிவு கண்டோரே. அனைத்தான செல்வங்களையும் அவர்களே தானடைந்து இவ்வுலகம் தன்னிலே இன்பமுடன் வாழ்வாரே. பரசிவ வெள்ளத்தை பாரினில் உணர்ந்தோர் ஆசைப்படும் அனைத்தையும் அடைந்திடுவர் இங்குதான். ஆனாலும் அவர்கள் ஆசைப்படார் தென் மீதும் இவ்வுலகோர் அவர்களை ஈஸ்வர அம்சம் என துதிப்பர். எப்பொழுதும் இவ்வெள்ளத்தை உணர்ந்தறிந்து தனித்தேதான் இன்புற்று இருப்பவர்கள் இனி ஒன்றை விரும்பாவினும் அகிலமாம் இவ்வுலகின் அனைத்தான பகுதியும் ஆட்சி புரிய கூடியவர்களாய் அமைந்ததை காண்பீரே. தம்பி, நீ விரும்பும் வேளை தானாகவே உணையடைந்து உனதான நெஞ்சகத்தில் உன்னத தன்மையுடன் அல்லும் பகலுமாய் அமதமாம் ஊற்றாக பரசிவ வெள்ளம் பாய்ந்தே பொழியுமடா. எல்லாவித இடங்களிலும் எந்நாளும் எப்பொருளும் பரமானந்த வெள்ளமாம் பரசிவ வெள்ளம்தான் உன்னுள் பாய்வதற்கு உரியதான வழிமுறைகள் மிகவும் எளியதாய் அமைந்தே உள்ளதடா. பரமானந்த வெள்ளமாம் பரசிவ வெள்ளத்தை அல்லும் பகலுமாய் ஆழ்ந்து சிந்தித்தாலே குளிர்ச்சி மிக்கதான ஆனந்த அமுதத்தை உனதான உள்ளத்தில் நிரம்பி வழிய செய்யுமடா. அனைத்தான இடங்களிலும் அருளோடு பரவியுள்ள இன்பமாம் இறைவெள்ளம் எனதான உள்ளத்திலும் நிரம்பியே வழிவதாய் நெஞ்சினிலே நினைத்து போற்றியே நிந்தித்தால் போதுமடா உனக்கு. எல்லாமாக இருக்கின்ற இன்னமுதாய் திகழ்கின்ற பரசிவ வெள்ளமாம் பவித்திர இறைசக்தி எனதான உள்ளத்தில் நிறைந்தே உள்ளதாய் இடைவிடாமல் மொழிவதோடு எண்ணுதலும் போதுமடா. துறவிகள் அணிந்திடும் காவி உடை வேண்டாம், திரளான சடைமுடியும் தேவையில்லை உனக்கே. சிறப்புகள் மிக்கதான சிவநிலையை அடைவதற்கு பரசிவ வெள்ளத்தை தியானித்தாலே போதுமானது. பரசிவ வெள்ளத்தை பாரினிலே நாம் அடைய வகுத்து வைத்த சாத்திரங்களின் வளர் ஞானம் தேவையில்லை. நான் மறைகள் செப்பிடும் நன்னெறிகள் வேண்டியதில்லை. புகழுரைக்கும் துதிகளெல்லாம் பாடிடமும் தேவையில்லை. சித்தத்தில் மாசகற்றி சீர்மையுடன் ஏகமாக நினைவாலே பந்தலிட்டு நெஞ்சகத்தில் நிலைநிறுத்தி எல்லாமாய் இருப்பதை எண்ணத்தில் பதியமிட்டு உயிரோடு உயிராக உறவாக தானிணைந்து இருப்பதுவே போதுமடா இங்கதனை நாம் அடைய.
மேன்மையான சிவநிலையை மேதினியில் அடைவதற்கு தவம் ஏற்ற தேவையில்லை, பயிற்சிகளும் வேண்டியதில்லை. சிவமுன்பே அனைத்து மன சிந்தையில் நினைத்திருப்பதையே சிவநிலையை அடைவதற்கு சிறப்பானதாம் வழியாகுமடா. என்னாலும் தவிடாமல் எல்லாவித இடங்களிலும் அனைத்தான நேரங்களிலும் அனைத்தான பொருட்களிலும் தானாய் நீண்ட சிவ வெள்ளம் தன்னுள்ளே பாய்தென்று வாயினால் மொழிந்திடும் வார்த்தையே போதுமடா. பரமானந்தமாம் தருகின்ற பரசிவ வெள்ளம் அனுதினமும் என் உள்ளத்தில் அருளோடு பாய்ந்து நிரம்பியே வழிவதாய் நெஞ்சத்தில் பதிகின்ற நம்பிக்கை ஒன்றே நமக்கு போதுமடா. ஓம் சக்தி ஓம். வாழ்க வளமுடன்.